எதுக்கு உள்ள கேப் எதுக்கு உள்ள கேப்
இது அருவி. ஓ கீழே போகணும் போல இருக்கு. பாருங்க நடந்து போறாங்க. தேனியில் இருக்கக்கூடிய கும்பக்கரை அருவி அப்படின்ட்டு வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வந்து கீழே அப்படியே தெற்கு பக்கமாக இந்த அருவி இருக்குது. ஃபேமிலியாக குடிக்கிறதுக்கு இடம் நல்லா இருக்குது. அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.